Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda. Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda. Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Namo Bhagavate Vasudevaya. Hare Krishna. Om Ajnanatimrantasya Jnananjalachalakaya Chakshurunmilitam yena Tasmai Shri Guruve Namaha. Shri Chaitanya Manobishtam Stapitam yena Bhutale Swayam Rupa Kadamaya Dadati Swapadatikam. He Krishna Karuna Sindho Deenabandho Jagatpate Gopeshu Gopika Kanta Radha Kanta Namastate Tapta Kanchana Kaurangi Radhe Vrindavaneshwari Vishabhanusute Devi Pranamami Hari Priye Vanchakalpa Kripa Sindhubhya eva cha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Nama Om Vishnupadaya Krishna Prasthaya Bhutale Srimati Bhakti Vedanta Swaminiti Namini Namaste Saraswati Devi Gauravani Prasharini Nirvishesha Sunyavadi Paschata Desatarine Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadara Shivatsadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Hare Hare Rama, Rama Rama, Rama, Hare Hare Hare. Hare Krishna, Krishna, Hare Krishna Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare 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 Rama, Rama, Hare Rama Rama, Rama Rama, Rama, Hare Hare Hare, Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Hare Rama, Rama, Hare Rama, Rama Rama Rama, Hare Hare Hare. Hare. Hare Krishna. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். சரியா? இன்னைக்கு இங்க இல்ல, ஒரே செகண்ட். எடுத்தே வச்சேன், காணும். ஸ்லோகத்தோட விட்டோம் இல்ல, ஒரே ஒரு செகண்ட். எஸ், வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. ஹரே கிருஷ்ணா. இது எல்லாருமே சாண்ட் பண்ணலாம், அப்படியே கண்டினியூஷனா. தெரியுதா ஸ்கிரீன்? தெரியாது. பஹு ஜன்மே கரே யாதி ஸ்ரவண கீர்த்தனா. எல்லாருமே பஹு ஜன்ம கரே யாதி ஸ்ரவண கீர்த்தனா. தபு தானா பாயே கிருஷ்ண பத பிரேமதானா. பாயா. ஓகே. பஹு ஜன்ம கரி யாதி ஸ்ரவண கீர்த்தனா. பஹு ஜன்ம கரே யாதி ஸ்ரவண கீர்த்தனா. தபு தானா பாயே கிருஷ்ண பதே பிரேமதானா. ஹரே கிருஷ்ணா. கரி யாதி ஸ்ரவண கீர்த்தனா. தபு தானா பாயா கிருஷ்ண பத பிரேமதானா. இது பாயே இல்ல, நம்ம பாயா, அதே பாயாதான். ஹரே கிருஷ்ணா. சரி, படிங்க. ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை உச்சரிப்பவன் 10 அபராதங்களினால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவன் பற்பல பிறவிகள் திருநாமத்தை உச்சரித்தாலும் அந்த திருநாம உச்சாடனத்தின் இறுதி கோர்கோளான பிரேமையினை அடைவதில்லை. பொருளுரை. ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் இது தொடர்பாக கூறுவது யாதெனில்,
ஒருவன் பற்பல ஆண்டுகளுக்கு ஹரே கிருஷ்ண மந்திரத்தினை தொடர்ந்து உச்சரித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் அவன் சைத்தன்ய மகாபிரபுவை கதவை சாத்திட்டு போயிட்டு வா. மாதாஜி, பிரேமா மாதாஜி, ஒரு செகண்ட் இருங்க, நான் எல்லாரும் மியூட் போட்டுறேன், நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அன்மியூட் பண்ணி. ஓகே, தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆனால் அவன் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை ஏற்காத வரையில் பக்தி தொண்டின் தளத்தினை அடைவது சாத்தியமில்லை. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவினால் சிஷ்டாஷ்டகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள உபதேசத்தினை உறுதியுடன் பின்பற்ற வேண்டியது அவசியம். திருநாதபிசுனிச்சேனா தரோரபிசவிஷ்ணுனா அமானிமானதேனா கீர்த்தனீய சதா கரிஹி. ஒருவன் தன்னை தெருவில் உள்ள புல்லை விட தாழ்ந்தவனாக எண்ணி பணிவான மனப்பான்மையில் பகவானின் திருநாமத்தை உச்சரிக்க வேண்டும். அவன் மரத்தை விட பொறுமையாக இருந்து எல்லாவித பொய் கௌரவங்களையும் ஒழித்து எல்லோருக்கும் நல்ல மரியாதையும் அளிக்க தயாராக இருக்க வேண்டும். அத்தகு மனோநிலையில் அவனால் பகவானின் திருநாமங்களை இடைவிடாமல் உச்சரிக்க முடியும். 10 விதமான அபராதங்களில் இருந்து விடுபட்டு இந்த வழிகாட்டுதலை பின்பற்றுபவன் கிருஷ்ண உணர்வில் பக்குவம் அடைகிறான். இறுதியாக பரமபுருஷ பகவானிற்கான பிரேமையின் தளத்தினை அடைகிறான். பகவானுடைய திருநாமமும் சாக்ஷாத் பரமபுருஷ பகவானும் சமம் என்னும் புரிந்துணர்வுக்கு ஒருவன் அவசியம் வர வேண்டும். திருநாம உச்சாடனத்தில் அபராதங்களின்றி இருந்தாலொழிய ஒருவனால் இந்த முடிவிற்கு வர இயலாது. நம்முடைய பௌதிக கணக்கில் ஒரு பெயருக்கும் அந்த பெயருக்குரிய வஸ்துவிற்கும் இடையில் நாம் வேற்றுமையை காண்கிறோம். ஆனால் ஆன்மீக உலகில் பூரணம் எப்போதும் பூரணமானதே. பூரணத்தின் நாமம், ரூபம், குணங்கள், லீலைகள் ஆகியவை அனைத்தும் சாக்ஷாத் பூரணத்தை போன்றவையே. இவ்வாறாக ஒருவன் தன்னை திருநாமத்தின் நித்திய சேவகனாக கருதி அந்த உணர்வுடன் திருநாமத்தை உலகெங்கிலும் பரப்பினால் அவன் பரமபுருஷ பகவானின் நித்திய சேவகனாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இத்தகு மனப்பான்மையுடன் அபராதங்களின்றி உச்சரிப்பவன் திருநாமமும் பரமபுருஷ பகவானும் சமம் என்னும் அறிவின் தளத்திற்கு நிச்சயம் உயர்த்தப்படுகிறான். திருநாமத்துடன் சங்கம் கொள்வதும் திருநாமத்தினை உச்சரிப்பதும் பரமபுருஷ பகவானுடன் நேரடியாக சங்கம் கொள்வதாகும். பக்தி ரசாமிர்த சிந்துவில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. சேவோன் முக்கே ஜிஹ்வாதௌ ஸ்வயம் ஏவ ஸ்புரத்யதஹ. ஒருவன் திருநாமத்தின் தொண்டில் ஈடுபடும் போது திருநாமம் அவனுக்கு வெளிப்படுகிறது. பணிவான மனப்பான்மையில் செய்யப்படும் இந்த தொண்டானது நாவுடன் தொடங்குகிறது. சேவோன் முக்கே ஜிஹ்வாதௌ. ஒருவன் தனது நாவினை திருநாமத்தின் தொண்டில் உபயோகிக்க வேண்டும். எங்களுடைய கிருஷ்ண பக்தி இயக்கம் இக்கொள்கையினை அடிப்படையாக கொண்டதாகும். நாங்கள் கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் எல்லா உறுப்பினர்களையும் திருநாமத்தின் தொண்டில் ஈடுபடுத்த முயற்சிக்கின்றோம். திருநாமமும் கிருஷ்ணரும் வேறுபட்டவர்கள் அல்லர் என்பதால் கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் உறுப்பினர்கள் பகவானின் திருநாமத்தை அபராதங்களின்றி உச்சரிப்பது மட்டுமன்றி பரமபுருஷ பகவானுக்கு நெய்வேத்தியம் செய்யப்படாத எதையும் உண்பதற்கு தங்களது நாவினை அனுமதிப்பதில்லை. முழுமுதற் கடவுள் அறிவிக்கின்றார், பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி தத்தகம் பக்தியுபக்ருதம் அஷ்னாமி பிரயதாத்மனக. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் எனக்கு இலையோ பூவோ பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கிறேன். பகவத்கீதை 9.26. எனவே அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் உலகம் முழுவதும் பல்வேறு கோயில்களை கொண்டுள்ளது. ஒவ்வொரு கோயிலிலும் பகவானுக்கு இத்தகைய உணவு அர்ப்பணிக்கப்படுகிறது. அவருடைய கட்டளைகளின் அடிப்படையில் பக்தர்கள் பகவானின் திருநாமத்தை அபராதங்களின்றி உச்சரிக்கின்றனர். அவருக்கு அர்ப்பணிக்கப்படாத எதையும் அவர்கள் ஒருபோதும் உண்பதில்லை. ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தினை உச்சரிப்பதும் பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதத்தினை உண்பதும் பக்தி தொண்டில் நாவினுடைய பணிகளாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் இதை சாண்ட் பண்ணலாம். பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் பஷ்பம் பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் மே பக்த்யா பிரயச்சதி. பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோ மே பக்தா பிரயச்சதி.
பத்ரம் புஷ்பம் பலம் ததஹம் பக்தி உபாருத்தம் ததஹம் பக்தி உபாருத்தம் அஷ்னாமி பிரயதாத்மனः அஷ்னாமி பிரயதாத்மனः பத்ரம் புஷ்பம் பழம் தோயம் யோ மே பக்தா பிரயத்யதி ததஹம் பக்தி உபாருத்யம் அஷ்னாமி பிரயதாத்மனः எப்படி கோஆர்டினேஷன் பியூட்டிஃபுல்லா வருது பாத்தீங்களா? இது நேத்து பண்ணது ஒரு தடவை பண்ணலாம். ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய தயா கரண விசாரா விசாரா கரிதே சித்த பாபே சமத்காரா. ஓகே, அடுத்தது வந்து மல்லிகா மாதாஜி, அதுக்கப்புறம் விஜயகுமாரி மாதாஜி எடுக்கலாம் இந்த ஆர்டர். ஹரே கிருஷ்ணா. ஞானதா சூலபா முக்திர் புக்திர் யக்ஞாதி புண்ணியதः சேயம் சாதன சாஹஸ்ரே ஹரி பக்தி சுதுர்லபா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஞானத சுலபா முக்திர் புக்திர் யக்ஞாதி புண்ணியதः சேயம் சாதன சாஹஸ்ரே ஹரி பக்தி சுதுர்லபா. ஒருவன் தத்துவ அறிவை வளர்ப்பதன் மூலமாக தனது ஆன்மீக நிலையினை புரிந்து கொண்டு முக்தி அடைகிறான். அல்லது யாகங்களையும் புண்ணிய செயல்களையும் செய்வதன் மூலமாக உயர் லோகங்களில் புலனுகர்ச்சியை அடைகிறான். ஆனால் அத்தகைய யாகங்கள் ஆயிரக்கணக்கில் செய்யப்பட்டாலும் பகவானிற்கான பக்தி தொண்டினை அடைய இயலாது. ஏனெனில் பக்தி தொண்டு மிகவும் அரிதானதாகும். பொருளுரை. பிரகலாத மகாராஜர் அறிவுறுத்துகிறார். மதிர் நகிருஷ்டோ வரதஸ்வதோவா மிதோ விவத் ஏத கிருக பிரதானாம். ஸ்ரீமத் பாகவதம் 7.5.30. நைஷாம் மதிஸ்தாவத் உருக்ரமாங்கிம் ஸ்பர்ஷ தியானார்த்த பகமோ யத் அர்த்தஹ மஹீய சாம்பாத ரஜோபிஷேகம் நிஷ்கிஞ்சனானாம் ந விருணீத யாவத். ஸ்ரீமத் பாகவதம் 7.5.32. இவை விவாதிக்கப்பட வேண்டிய முக்கிய ஸ்லோகங்களாகும். இவற்றின் பொருள் யாதெனில், ஒருவன் கிருஷ்ண பக்தி அல்லது பகவானிற்கான பக்தி தொண்டினை வேத சடங்குகளை நிறைவேற்றுவதால் மட்டும் அடைய இயலாது. அவன் ஒரு தூய பக்தரை அணுக வேண்டும். நரோத்தமதாச தாகூர் பாடுகிறார். சாத்யா வைஷ்ணவ சேவா நிஸ்தார வாயேச கேவா. தூய வைஷ்ணவருக்கு சேவை புரியாமல் யாரால் முன்னேற்றம் அடைய முடியும்? தூய வைஷ்ணவர்களின் தாமரை திருவடிகளிலிருந்து தூசியை ஏற்க இயலாதவன் பக்தி தொண்டின் தவத்தினை அடைவது சாத்தியமில்லை என்று பிரகலாத மகாராஜர் கூறுகிறார். இதுவே ரகசியமாகும். பக்தி ரசாமிருத சிந்துவிலிருந்து 1.136 மேற்கோள் காட்டப்பட்டு மேலே கொடுக்கப்பட்டுள்ள தந்திர வசன ஸ்லோகமானது இது தொடர்பான பக்குவமான வழிகாட்டியாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ்லி ரெட். சோ வெரி கிளியரா நம்ம இங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, பிலோசாபிக்கல் நாலேஜ், ரைட்? நியாயா பிலாசபி உண்டி பத்தாது. ஏன்னா இது சைத்தன்யாதி இனிமே வரும். சைத்தன்யா மகாபிரபுவோட கிளாஸ்மேட் தான் முகுந்த தத்தா. சோ இவங்க எல்லாம் வந்து ஒரு குரூப். ஆனா சைத்தன்யா பார்த்தாலே ஓடிடுவார் அவர். ஏன்னா இவர் ஏதாவது நோயின்னு கிராஸ் செக் பண்ணுவாரு. இவர்கிட்ட ஏன் ஆர்கியூ பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரே கிளாஸ் ஆனாலும் அவர் பார்த்தாலே ஓடிடுவாரு. ஏன் ஓடுறேன்னு. அவரும் அவர் பாட்டுல அதுக்கப்புறம் சேர்றாரு. அங்க இருக்கிறவங்க எல்லாரும் சொன்னாங்க, கிருஷ்ணர் ஒருத்தர் சேர்ந்தாங்கன்னா எவ்வளவு இனிமையா இருக்கும். சோ பேசிக்கலி சைத்தன்யா பிளஸ் கிருஷ்ணான்ற காம்பினேஷன் தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு. சைத்தன்யா பிளஸ் கிருஷ்ணானா அந்த ரெண்டு பேரே ஒண்ணுதான். நான் மீன் பண்ணது என்னன்னா, பிலாசபி எவ்வளவுதான் இருந்தாலும் அந்த கொஞ்சோண்டு கிருஷ்ணர் இருந்தா அதுக்கு வேல்யூவே வேற. நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன், SRMல ட்ரைனிங் கொடுத்தாரு. எவ்வளவு ட்ரைனிங் கொடுத்தாச்சு, எவ்வளவு பண்ணிட்டோம். பேங்கிங் கொடுத்தோம், இன்சூரன்ஸ் கொடுத்தோம், மியூச்சுவல் ஃபண்ட் கொடுத்தோம், பினான்ஸ் கொடுத்தோம். ஆனா அந்த 9.22 ஸ்லோகத்துல இருந்த அந்த ஒரு ஆன்மீகமான ஃபீலிங் எந்த டாபிக்குமே வரல. சோ இதுல இருந்து என்ன வருது, அதாவது ரிச்சுவல் வித்வுட் கிருஷ்ணா, அதாவது எதுவா இருந்தாலும் ரிச்சுவல் மாதிரி ஆயிடும். அதாவது கிருஷ்ணா இல்லைன்னா இட் பிகம் ரிச்சுவல். கிருஷ்ணா இருந்தாதான் ஸ்பிரிட்
அந்த ஸ்பிரிட் வந்து கிருஷ்ணா தான். அது இருந்தாதான் நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவல் ஆகும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி ஸ்லோகம் ஆல்சோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம சைத்தன்யா மகாபிரபு சொல்லியிருக்காரு, ஹரே கிருஷ்ணா மாமா எவ்வளவு வருஷம் என்ன சொல்லலாம், ஆனா நம்ம ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம் வந்து ரீச் பண்ணவே மாட்டோம். ஏன்னா நம்ம சைத்தன்யா சொன்ன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கணும். நம்ம வந்து கிருஷ்ணர் ஒண்டிதான் வேணும், வேற எதுவுமே வேணாம், யாருமே வேணாம் அப்படின்ற எண்ணம் இருந்துச்சுன்னா நம்ம என்ன ஆகும், நம்ம எல்லாரும் வந்து கனிஷ்ட அதிகாரி ஸ்டேஜ்லயே இருந்துடுவோம். அதனால சைத்தன்யா மகாபிரபு அந்த டிவோட்டிஸையும் சேர்ந்து கொடுத்திருக்குது என்ன, திருநாதபி சுனீச்சேன தரோரபி சைஷ்ணுனா அமானினா மாதனேனா கீர்த்தனியா சதா ஹரி. யூ ஷுட் பி ஹம்பிளர் தேன் கிராஸ், ரைட்? சோ அதுதான் ஸ்ட்ரா கிராஸ் ரெண்டுமே ஒண்ணுதான். சோ அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் மோர் டாலரண்ட் தானே ட்ரீ, எவ்வளவு பொறுமை இருக்கோ அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு. சோ இப்ப வந்து ஹோலி நேம் வந்து ஒரு தடவை சொன்னாலும் வேல்யூ, பட் நம்ம அவ்வளவு ஒரு தடவை சொல்றது இல்ல. கிருஷ்ணா என்றதும் இதுவும் ஒரே எஃபெக்ட் தான். சோ காலையில எந்திரிச்ச உடனே நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு நான் கேட்க போறேன், நீங்க ஆன்சர் பண்ண போறீங்க. சொல்லுங்க. நான் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு தான் மாதாஜி ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணான்னு அப்படின்னு கூப்பிடுவேன் மாதாஜி. நெக்ஸ்ட் எல்லாரும் சைலண்டா இருக்க கூடாது. யாராவது ஒண்ணுமே பண்ணல ஹரே கிருஷ்ணான்னு சொல்லுவோம். ஹரே மாதாஜி கிருஷ்ணான்னு தான் சொல்வோம் மாதாஜி. ஹரே ஹரேன்னு சொல்லுவோம். நான் குடிக்கிறேன், எனக்கு பசிக்குது. நெக்ஸ்ட் ஹரே ஹரே கிருஷ்ணான்னு தான் கூப்பிடுவேன் மாதாஜி. நான் வந்து கிருஷ்ணா வாசுதேவான்னு கூப்பிடுவேன். ஓகே. சோ கரெக்ட் வந்து ஹரே கிருஷ்ணா சொல்லலாம், இல்ல கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு 3 தடவை சொல்லணும். பிரேமா மாதாஜி 2 more times ஆட் பண்ணிக்கலாமா? நாளையில இருந்து நீங்களும் நானும். ஓகே மாதாஜி. இல்ல ஹரே கிருஷ்ணா மட்டும் நானும் கிருஷ்ணா கிருஷ்ணா தான் பிராக்டிஸ். அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட என்னமோ ஹரே கிருஷ்ணா permission சொல்லலாம். கேட்டு. சோ கிருஷ்ணா சொன்னா 3 தடவை சொல்லணுமா? ஓகே. சோ கிருஷ்ணா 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 அப்படின்னு, ரைட்டா? இப்போ வந்து இது ஓகே 64 types of devotion என்னெல்லாம் பண்ணலாம் நான் ஒரு இதை முடிச்சுட்டு நான் சொல்றேன், ரைட்? ஒன் ஷுட் கம் டு அன் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த பேரும் அவரும் வேற இல்ல அப்படின்னு. சோ வி see difference between name and substance. எப்பவுமே இப்போ நான் ராதிகா அப்படின்ற ராதிகா வேற, இப்போ நான்ன்றது வேற, ரைட்? இப்போ வந்து பிரேமா மாதாஜி வந்து என்னோட ராதிகா அப்படின்னா யார் வேணா இருக்கலாம், ஆண்டவனா இருக்கலாம், ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்ல யாராவது இருக்கலாம், எப்படி. பட் கிருஷ்ணர் பத்தியும் மை கிருஷ்ணா அப்படின்னா ஒரே ஒரு கிருஷ்ணர் தான் இருக்காரு, ரைட்? சோ பேரும் ஆளும் வெவ்வேறு இல்ல. அதனால்தான் அவர் பேர் வந்து நாம பிரபு அப்படின்னு சொல்றோம், ரைட்? ஆனா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து நேம், ஃபார்ம், குவாலிட்டி, பாஸ்ட் டைம் எல்லாமே ஒண்ணு. அதுதான் நம்ம பாடிருக்கோம். அத ஸ்ரீ கிருஷ்ண நாம் ஆடி நாபவே கிராணம் இந்திரியே சேவன் முகேஹ ஜிக்வாம் ஸ்வயம் ஏவ ஸ்புரத் பிரத. எதுக்கு சொல்றோம் ஸ்புரத் பிரதஹனா? ஆட்டோமேட்டிக்கா ஸ்வயம்பு வரும். எப்போ அவரோட பேரெல்லாம் நம்ம பண்ணோம்னா மத்ததெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வரும்னு. சோ எப்பவுமே நம்ம வந்து ஆல்ரெடி நம்மளோட கான்ஸ்டிடியூஷன் பொசிஷன் வந்து நம்ம கிருஷ்ணரோட தான் இருக்கும். ஓகே, அதுதான் ஒரிஜினல் கான்ஸ்டிடியூஷன் பொசிஷன். அதனாலதான் ஸ்லோகம் சொன்ன உடனே எங்கேயோ அட்ராக்ட் ஆனாங்க. எங்க அட்ராக்ட் ஆனா ஆல்ரெடி இருக்கு, எல்லார் மனசுலயும் இருக்கு. ஒத்துக்கலாம், ஈகோ ஜாஸ்தியா இருந்தா ஒத்துக்க மாட்டோம். இந்த 2 தான் டிஃபரன்ஸ், மத்தபடி வந்து வேற எதுவுமே டிஃபரன்ஸ் இல்ல. சோ ஆட்டோமேட்டிக்கா சேவன் முகம், சேவை முகமோட ஜிக்வானா வாய, அது எப்படி ஓகே வாய எப்படி நம்ம கிருஷ்ணர்ல நம்ம இன்வால்வ் பண்றது? டங்க, நாக்கை, வாயல. கிருஷ்ணா ஜபம் ஃபர்ஸ்ட் வாயால தான் மாதாஜி கனெக்ஷன் ஏற்படும். ரெண்டுமே வாயி ஒண்ணு, அப்படி இன்னொன்று பிரசாதம். ஏன் பிரசாதம் கொண்டு வரேன்னா, நிறைய பேர் நம்ம வீட்டுல சொல்லுவோம், ஐயோ அவங்க கேட்க மாட்டேன்றாங்க. பிரசாதம் மூலமா we will be able to take it to a next level. சரியா? சோ அதனால இட் இஸ் இம்பார்ட்டன்ட். பத்திரம், புஷ்பம், பழம், தோயம் இது எது வேணா நம்ம கொடுக்கலாம் அப்படின்றது இம்பார்ட்டன்ட். இல்லாத சுச்சுவேஷன்ல மானசிகம், இது வந்து நாமனிஷ்ட பிரபு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்னாரு. நிறைய தடவை சொல்லுவாரு, இல்லாத சுச்சுவேஷன்ல வந்து நீ மானசீகமா பண்ணணும்னு. நினைச்சேன் நம்மளுக்கு எப்படி அந்த சுச்சுவேஷன் வரும்னு. பட் ட்ரஸ்ட் மீ, ஒரு காலத்துல காலம் சொல்றது நான் வந்து உங்க டைமோ இல்ல நீங்க பினான்சியலி புவர் ஆயிடுவீங்க, இந்த எதுவுமே நான் மீன் பண்ணல. ஏதோ ஒரு டைம்ல வந்து நீங்க நம்ம எல்லாம் டிராவல் பண்ற மாதிரி கூட இருக்கலாம். 48 hours ட்ரெயின்ல இருந்தோம்னா நம்மளுக்கு கஷ்டம் இல்லையா? இது பண்ணோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம குளிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன், உடம்பு சரியா இல்ல நம்ம ட்ரெயின்ல டிராவல் பண்ணோம். ஓகே, நீங்க சொல்லுவீங்க மாதாஜி ஜபாலாம் எப்படி இருந்தாலும் நீங்க குளிக்காம பண்ணலாமே அப்படின்னு சொல்லுவீங்க. அது ஓகே, சரி ஏதோ பண்ணணும், நம்ம கும்பிடணும் வச்சுக்கோங்களேன், சாமி நினைச்சு குளிச்சு பழக்கம். அப்ப எப்படி குளிப்பீங்க? ட்ரெயின்ல டிராவல் பண்றோம் அப்படி எடுத்துக்கோங்க. தலையில தண்ணி, கையில எப்போ தண்ணி தான் இருக்கு, கொஞ்சம் மஞ்சள் தண்ணிய புரோட்சணம் பண்ணிக்கணும் மாதாஜி. மஞ்சள் தண்ணிக்கு எங்க போவாங்க? புரோட்சணம் பண்ணிட்டாக்கவே குளிச்ச மாதிரி அர்த்தம். இல்லாட்டி கங்கை எங்க போவேன்?
இல்லாட்டி கங்கை யமுனை தெய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதை நாங்கெல்லாம் டிராவல் பண்ணும்போது கையில காவேரி குங்குமம் மஞ்சள் பொடி வச்சுட்டு தான் கிளம்புவோம். அப்படிதான் மாதாஜி. தலையில மஞ்சள் தண்ணி குங்குமம் அந்த வச்சுக்கலாம். ஸ்லோகம் சொல்லிட்டு தலையில தண்ணி தெளிச்சுட்டாக்க குளிச்ச மாதிரி ஆயிடும் மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே. இதுவும் 3 தடவை சொல்லலாம். அது சொன்னா நம்ம வந்து மந்திரத்துல குளிச்ச கணக்கு. ஆமா ஆமா, சோம்பேறித்தனமா இருக்கும்போது அப்படித்தான் சொல்றோம். எங்க மாதாஜி தண்ணி சோம்பேறித்தனத்துக்கு எல்லாம் நான் சொல்லல மாதாஜி. அதுக்கு முந்தி நாங்க சொன்னோம் மாதாஜி. இல்ல, இந்த தலையில தண்ணி தெளிச்சுக்கிறது முந்தி சொன்னது. இன்னொருத்தர் தண்ணி எடுன்னு சொல்லணும். அதெல்லாம் விட நம்ம அதை ஆரம்பிச்சிடலாம் அந்த மாதிரி. நம்ம சாண்டிங் பண்றது சொல்ல இல்ல மாதாஜி, அத குளிக்கிறதுக்கு தான் மானசீகமா குளிக்கிறதுக்கு பண்ணும்போது சொல்றீங்க. நம்ம தண்ணி எடுக்கிறோம், இல்ல வேற எங்கேயாவது மாட்டிருக்கோம், கை கெட்டல தண்ணி கூட சரி, ட்ரெயின் கூட விடுங்க, பஸ்ல போனோம்னா நம்மளுக்கு அவ்வளவு மஞ்சள் கலக்கி தண்ணி கூட ஊத்த முடியாது, ரைட்? அதாமா. அப்போ இது பண்ணலாம், நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். சோ பேசிக்கலி என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப வந்து ஃபர்ஸ்ட் கோயில் வந்து அப்கோர்ஸ் இது கோயில் நிர்வாணத்துக்கு வந்து பண்றச்சே வந்து ஆக்சுவலா டெய்லி வந்து 64 வகையில நம்ம பஞ்சராத்திரிக்க விதி பண்ணணும். ஆனா 64 வகை பண்ண முடியல அப்படின்னா வந்து நம்ம வந்து 16 வகை நம்மனா அவங்க பூஜாரிகள் பண்ணலாம். அதுவும் பண்ண முடியலன்னா 5 மஸ்ட். நான் 5 வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். புஷ்பம், ரைட்? நெக்ஸ்ட் வந்து நம்ம ஊதுவத்தி தமிழ் வார்த்தை ஊதுவத்தி, ரைட்? 2வது. 3வது வந்து தீபம், வந்து எப்பவுமே பெல். ஓகே, பெல் ஒண்ணு இருக்கும். 3வது வந்து நம்ம வந்து விளக்கு, ரைட்? அதுக்கப்புறம் வந்து அந்த கிளாத் உங்களுக்கு சொன்னேன், ரைட்? சோ ஃபர்ஸ்ட் பூவு, அப்புறம் நம்ம என்ன சொன்ன ஊதுவத்தி, தீபம் காட்டுவோமே, தீபம் இல்ல சாரி தீபம், அப்புறம் கர்ச்சீஃப். சோ இது 4 வந்து காட்டுறதோட எப்படி காட்டணும்? 3 தடவை சுத்தணும். எது சொல்றீங்க மாதாஜி? காட்டணும், எப்ப சுத்தணும்? வெறும் சும்மா காட்டுறது 1 2 3 மடிச்சு வச்சு என்னங்க? ஆமா, ஜஸ்ட் நம்ம நார்மல் ஹேங்கி மாதிரி நம்ம மூஞ்சி துடைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. சோ இப்ப வந்து இது எல்லாமே வந்து நம்ம பண்றோம். சோ காலையில எந்திரிச்சு பிரஷ் பண்றது எல்லாமே வந்து இது எல்லாமே டு டூ லிஸ்ட்ல போட்டிருக்காங்க. 5 நான் உங்களுக்கு சொன்னேன். சரி, எனக்கு நிறைய டைம் இருக்கு, 64 பண்ணணும் அப்படின்னா நம்மளால பண்ண முடியலனாலும் நம்ம வந்து மானசீகமா கூட பண்ணலாம். எப்படின்னா கிருஷ்ணரை வச்சு நீங்க உங்களுக்கு என்ன சௌக்கிரமோ, குழந்தை கிருஷ்ணரோ இல்ல வீட்டுல என்ன இருக்கோ அதை வச்சு ரியலா பண்ணணும்னு சொல்ல. ஏன்னா சிலது வந்து உட் இருக்கலாம், பெயிண்ட் இருக்கலாம். சோ ப்ராப்பரா வந்து ஆயில் மசாஜ் வந்து கிருஷ்ணருக்கு பண்ற மாதிரி, ரைட்? நிறைய இதெல்லாம் வந்து நீங்க வந்து இமேஜின் பண்ண வேண்டிய சில டிக்கெட், ரைட்? அது ஒண்ணு. அதுக்கப்புறம் வந்து பால் அபிஷேகம், ஆர்டர் அப்படியே சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஆயில், அதுக்கப்புறம் பால் அபிஷேகம், 3வது வந்து நம்ம ஹனி என்ன தேன், ஓகே? அதுக்கப்புறம் சக்கரை தண்ணி. சோ இந்த ஆர்டர்ல எப்படி இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, மானசீகம். சோ அதனால மிஸ் ஆனாலும் ஓகே. சோ இதெல்லாம் பண்ணி மசாஜ் பண்ணி கடைசியில தண்ணி ஊத்துவாங்க, வெறும் தண்ணி ஊத்திட்டு. இது வந்து 1. 3வது வந்து தூங்குறச்சே கூட பூ இருந்துச்சுன்னா பூ வைக்கலாம், அவர் தூங்குற டைம்ல. எல்லாம் கிளியர் பண்ணணும்னு இல்லை. சோ தூங்குற டைமும் பண்ணலாம். பண்ணிட்டு அவருக்கு ஒருவேளை நம்மளுக்கு கோயில் நம்ம பூஜா ரூம் உட்கார முடிஞ்சிச்சுன்னா உட்காந்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து கிருஷ்ணரோ இல்ல 1 மினிட் கிருஷ்ணர் காலை மசாஜ் பண்ற மாதிரி நினைச்சிட்டு நம்ம தூங்கினாலும் அது ரியலான ஒரு சேவை ஆகும் அப்படின்னு. இது கம்பல்சரியா நீங்க ஃபாலோ பண்ணுங்க நான் சொல்லல. பட் நிறைய பேர் சொல்வீங்க இல்லையா, எனக்கு ஸ்லீப்பிங் பில்ஸ் வேணும்னு. இதுதான் வெரி ஏன்ஷியன்ட் வேதிக் ஸ்லீப்பிங் பில்ஸ். சோ மானசீக பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் சொல்வீங்க மாதாஜி சான்ஸ் கிடைக்குமானா என்ன மானதுக்கு கஷ்டம்? இது கஷ்டமே இல்ல மாதாஜி. உட்காந்துக்க மனசுல சாமிக்கு என்ன வேணும் பண்ணலாம் மாதாஜி. பஜனை நிறைய செஞ்சு வைக்கலாம், எல்லாம் நைவேத்தியம் பண்ணலாம் மனசாலேயே. ஆமா, நெய்வேத்தியம் பண்ணலாம், பிரசாதம் பண்ணலாம். அண்ட் நார்மலி வந்து ஒரு நாள்ல வந்து 5 தடவை பிரசாதம் ஆஃபர் பண்ணுவோம். நம்ம கூட 5 தடவை பண்ண முடியல அப்படின்னா 2 தடவை பண்ணுவோம் இல்லையா? அதுக்கப்புறம் எது எடுத்தாலும் நம்ம ஒரு செகண்ட் நினைச்சிட்டு சாப்பிட்டாலும் அது 5 தடவை கணக்காகும் அப்படின்னு. இதெல்லாம் இந்த சிலபஸ்ல இல்ல, அவுட் ஆஃப் சிலபஸ். பட் எப்பமாவது இதெல்லாம் சொன்னா நம்மளும் நினைப்போம் இல்ல, ஏதாவது ஒரு சின்ன லிங்க் பண்ணா நல்லா இருக்குமே அப்படின்றதுக்கு இந்த லிங்க் கொண்டாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லோகம் விஜய் மாதாஜி. அப்புறம் அன்யாபிலாஷி சூன்யம், அந்த இது ஒரு இதை மட்டும் அர்த்தம் மட்டும் சொல்லிடுங்க மாதாஜி.
அப்புறமா ஓகே. அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாணி அனாவிருத்தம் அனுகூலேன கிருஷ்ணானுஷீலனம் பக்தி உத்தம. எங்க வந்துச்சு மாதாஜி? எங்கயோ வந்துச்சு இல்ல? ஓகே. படிக்கிறப்ப ஏதோ பகவத்கீதையிலே வருது மாதாஜி. பகவத்கீதையில வருது மாதாஜி. அது அந்ய அபிலாஷிதா சூன்யம். அந்ய அபிலாஷம், அந்ய எல்லா ஆசைகளும் சூன்யம், ரைட்? ஆல் மெட்டீரியல் டிசையர்ஸ் சூன்யம். ஞான கர்மாணி அனாவிருத்தம். ஞானமும் கர்மாவும் அனாவிருத்தம்னா சூன்யம் சொல்ல. அனாவிருத்தம்னா அந்த கவரிங்க நம்ம ரிமூவ் பண்ணுவோம். ஏன் ரிமூவ் பண்றோம்? ஆனா ஞானமும் கர்மமும் இங்க ஒண்டி அப்ளிகபிள் இல்ல, அங்கேயும் நம்ம ஞானம் கர்மம் இட்ஸ் பில்ட் இன், ரைட்? பக்தியில. அதனால மெட்டீரியல் ஞானம் அண்ட் கர்மா அதை வந்து லிஃப்ட் பண்ணிடுவோம். அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாணி அனாவிருத்தம் அனுகூலேனி கிருஷ்ணானுஷீலனம். அனுகூலம்னா ஃபேவரபிள். எக்ஸாம்பிள், இப்ப வந்து யசோதாமா வந்து திட்டுறாங்க கிருஷ்ணரை, அது ஃபேவரபிளா நாட் ஃபேவரபிளா? ஃபேவரபிள். ஃபேவரபிள், ரைட்? கம்சரும் திட்டுறாரு, ஃபேவரபிள் நாட் ஃபேவரபிள்? நாட் ஃபேவரபிள். கரெக்ட். அனுகூலம்னா ஃபேவரபிள், பிரதிகூலம்னா நாட் ஃபேவரபிள். ரெண்டுமே கிருஷ்ணா கான்சியஸா, அதாவது கிருஷ்ணா கான்சியஸ்னா கான்சியஸ்லி திங்கிங் ஆஃப் கிருஷ்ணா. ஆனா கிருஷ்ணா கான்சியஸ் கேட்டகரியில வந்து அனுகூலம். அனுகூலேனா கிருஷ்ணானுஷீலனம். அனுஷீலனம் அவரை பத்தி நினைக்கிறது. பக்தி உத்தமா, அதுதான் உத்தம பக்தி, அதாவது பியூர் டிவோஷனல் சர்வீஸோட ஃபார்முலா அது, ரைட்? இட்ஸ் a part of nectar of devotion. வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. நெக்டர் ஆஃப் டிவோஷன் எழுதினவங்களுக்கு எல்லாமே இந்த ஸ்லோகா தெரிஞ்சிருக்கும். அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாணி அனாவிருத்தம் அனுகூலேனி கிருஷ்ணானுஷீலனம் பக்தி உத்தமா. அதான் சரிங்களா? இப்ப நம்ம போலாம். இன்னைக்கு கொச்சா முச்சா. தேங்க்யூ மாதாஜி. நோ ப்ராப்ளம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு தான் நான் தேங்க்ஸ் சொல்லுவேன். கிருஷ்ண யாதி சூதே பக்தே புக்தி முக்தி தியா கபு பிரேம பக்தி நா தேனா ராகேன லூ கையா. हरे कृष्ण माता जी। कृष्ण जदि छूटे भक्ति भक्ति मुक्ति दिया कपु प्रेम भक्ति दातेन राकेन लुकाया लुकाइया. ஒரு பக்தன் பகவானிடமிருந்து பௌதிக புலநகர்ச்சியையோ முக்தியையோ விரும்பினால் கிருஷ்ணர், ஆனால் தூய பக்தி தொண்டினை அவர் எப்போதும் மறைத்தே வைத்துள்ளார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லிபரேஷன் கிருஷ்ணர் கொடுத்து நான் உனக்கு சொல்ல போறேன். சாண்டிங் வந்து நான் வந்து எனக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னு நான் கும்பிட்டேன்னா சரியா தப்பா? தப்பு. ஓகே, அப்படி நான் கும்பிட்டேன்னா எனக்கு வீடு கிடைக்குமா கிடைக்காதா? அது கிடைக்கலாம், கிடைக்கும் கிடைக்காதுன்னு சொல்ல முடியும். உங்களுக்கு தேவைன்னா கொடுப்பாரு பகவான். தேவை இருந்ததுன்னா கிடைக்கும், தேவைன்னா தேவையில்லைன்னா கிடைக்க கிடைக்காது. மாட்டாது. சோ பேசிக்கலி தேவை இருக்கோ தேவை இல்லையோ நம்மளுக்கு கிரெடிட் இருந்தா கொடுத்துருவாரு கிருஷ்ணர். கிரெடிட் குறைச்சலா இருந்தாலும் கொடுத்துருவாரு. அதுதான் பவர் ஆஃப் மகாமந்திரா. ஏன்னா மகாமந்திராவோட ஜப்பம் வந்து கிருஷ்ணர் வில் கிவ் யூ அன்றதுதான் லாஜிக். இப்போ ஏன் இதை நான் சொல்றேன்னா, ஈவன் ஃபார் இது நம்ம பண்ணுவோம். ஆனா நம்ம வந்து எப்படின்னா ஒரு ஆர்டினரி ரோட்ல போறோம், ஓகே, யாரோ ஒரு நம்ம வீட்டு வேலை செய்யறவங்க வீட்டுக்கு ஒரு போறோம்னா பெரிய பட்டு சாரியும் சும்மா போறதுக்கு ஒரு பெரிய டைமண்ட் இயரிங்கும் போட்டு போவோமா? போட மாட்டோம். யாராவது ஷோ ஆஃப் தான் பண்ணுவாங்க, அது வேற. முக்கால் வருஷம் பண்ண மாட்டோம், ரைட்? அதே மாதிரிதான் இது வந்து அவ்வளோ ரொம்ப வேல்யூபிள். நம்ம வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயத்துக்கெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. கிருஷ்ணர் கொடுப்பாரா கொடுத்துருவாரு, அவருக்கு பிரச்சனையே இல்ல. சந்தோஷம் அப்படின்னு கொடுத்துருவாரு. அவருக்கு தெரியும் மாதாஜி, நமக்கு கிடைக்கணும்னு இருந்தாதான் கிடைக்கும் மாதாஜி. அது கூட கிடைக்கணும்னு இல்லாட்டாலும் நம்ம மாமந்திரா சொன்னா கிடைக்கும் மாதாஜி. ஆனா நம்ம வந்து அது வர்த்தான்றத நம்ம திங்க் பண்ணிக்கணும். அதுதான் நம்ம என்ன சொல்றோம். மாமந்திராக்கு பவர் இருக்கு. நம்பிக்கையோட பண்ணா கிடைக்கும், கிரெடிட் இல்லைனாலும் கிடைக்கும். ஆனா நம்ம மாமந்திராவை அதுக்கு வேஸ்ட் பண்ணுவோமா, இல்ல வேற கிருஷ்ணரே வேணும்? இப்போ கிருஷ்ணரே வேணும். இப்ப வந்து ஒரு வீடு வேணும்னு நான் ஓடுவேன். ரெண்டு ஆப்ஷன் இருக்கு மாதாஜி ஓடுறதுக்கு. நான் ஓடி போய் வீட்டை பிடிக்கலாம், இல்ல ஓடி போய் 10 வீட்டுக்கு ஓனரை பிடிச்சேன்னா எனக்கு 10 வீடும் சொந்தம் ஆகும். எது நான் புத்திசாலித்தனம்? ஓனரை பிடிக்கணும், வேற மாதிரி இருக்கு. பட் ஓகே. சோ இப்ப வந்து ஓனர் கிருஷ்ணர், சோ இப்போ கிளீன் ஆயிடும், ரைட்? சோ இப்போ கிருஷ்ணரை பிடிக்கிறதுதான் நம்ம டார்கெட். ஓப்பனா கிருஷ்ணரை பிடிக்கிறதுதான் டார்கெட். நம்ம பிடிக்கிறோம்னா மத்தவங்க எல்லாம் ஓடி போயிடுவாங்க, ரைட்? ஆனா கிருஷ்ணர் வந்து நம்ம பிடிக்கிறோம்னா ஒரு முன்னாடி ஓடி வருவாரு நம்ம பிடிக்கிறதுக்கு. அதுதான் டிஃபரன்ஸ். அதுதான் பௌதிகத்துக்கும் என்ன சொல்லுவீங்க தெய்வீகத்துக்கும்
ஆன்மீகத்துக்கு வேற என்னன்னா நம்ம ஒரு அடி போனா அவர் 10 அடி நம்ம நோக்கி வருவார். நம்ம பசங்க யாரோ ஓடி போனா ஒண்ணு அவங்க அதுவும் நம்ம நல்லபடியா நினைச்சு இருக்கும். அத்தாஜி நம்ம நல்லதை நினைச்சு செஞ்சோம்னா இன்னும் ஆசையா பண்ணுவாரு. அவருக்கு பிடித்தமானது செஞ்சோம்னா இன்னும் அவரு நமக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுவாரு. அதான் ஒரு கிளைண்ட் நல்லா சொன்னாரு, இந்த மாதிரி முன்ன காலத்துல வந்து பெரியவங்களை பார்த்து நம்ம எல்லாம் நல்லவங்களா மாறிட்டு இருந்தோம். ஆனா இந்த காலத்துல இருக்கிற நம்ம எல்லாம் எப்படின்னா சின்னவங்களை பார்த்து நம்ம இவங்களும் குட்டிச்சவராங்க. அது வெரி ட்ரூ. ஏன் அவங்க கேட்கறது நானே நினைச்சேன். என் பொண்ணு என் பேச்ச கேட்கறாலோ இல்லையோ 10 தடவை நான் அவ பேச்ச கேட்கிறேன். ஏமா நான் உண்டி உன் பேச்ச கேட்கணும் 2-3 தடவை எங்க அம்மாவை கேட்டிருக்கேன். அவர் சொன்னோடனே எனக்கு ஞாபகம் வந்துச்சு, கரெக்ட் அப்படின்னு. ஏன்னா இது வந்து எல்லா விதத்திலுமே உண்மைட்டு இருக்கு. அந்த காலத்துல எப்படின்னா மாதா பிதா குரு தெய்வம் என்ற கான்செப்ட்ல பொறுத்த வரைக்கும் எல்லாரும் வந்து அந்த தெய்வம் வந்து இம்பார்ட்டன்ட் நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ யாருக்குமே அந்த நம்பிக்கை இருந்தா என்ன, அப்படி பண்ணாங்க. பித்ருதோஷம்னா எனக்கு நம்பிக்கையே இல்ல. சரி அதுவுங்க ஆண்டவெல்லாம் ஐ டோன்ட் பிலீவ். ஒரு சின்ன குழந்தை மீட் பண்ண 7-8 வயசு இருக்கும், வீல் சேர்ல நேரா வந்து ஐ ஹாவ் டு ஸ்டே பேக் அப்படின்னா, ஆமா யூ வில் ஸ்டே பேக் அப்படின்னா எதுக்குன்னா மை கிராண்ட் ஃபாதர் டைட் தே வாண்ட், யா ஓகே ஸ்டே பேக்னா நோ எனக்கு ஸ்டே பண்ணவே பிடிக்கல பிகாஸ் ஆஃப் த ரீசன். என்னடா ரீசன் ஸ்டே பண்றோம்னா ஓகேனா, ரீசன் என்னன்னா நிறைய பூஜா, ஐ டோன்ட் வாண்ட் டு ஸ்டே ஃபார் பூஜா அப்படின்னு. அப்படின்னா ஐ எம் an atheist அப்படின்றான். அவ்வளவு பெருமையா சொல்றான். ஏன்னா அந்த கான்செப்டே வந்து இது வந்து ஒரு பெருமை அப்படின்ற ஃபீலிங் நம்ம கொண்டு வந்துட்டோம், ரைட்? சாண்டிங் பண்ண சொன்ன ஒருத்தர் வந்து எனக்கு தெரிஞ்சு திருட்டுத்தனமா பண்ணிட்டு இருக்காங்க. நிஜமா மாதாஜி பண்றாங்க, ஆனா திருட்டுத்தனமா பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் திருட்டுத்தனமா பண்றாங்க அப்படின்னா யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களே. இப்ப ஏதாவது தப்பா? அது சிம்பிள் லாஜிக். தண்ணி அடிக்கச்சே யாரும் திருட்டுத்தனம் பண்றது இல்ல, 4 ஐஸ்கிரீம் சாப்பிடுறச்சே கூட திருட்டுத்தனம் பண்றது இல்ல. ஆனா சாண்டிங் ஒண்ணு ஏன் திருட்டுத்தனமா பண்ணணும்? மத்தவங்க பார்த்தா என்னை பத்தி ஏதாவது நினைப்பாங்க. என்ன நினைப்பாங்க? இல்ல நான் சிம்பிளா கேக்குறேன், அப்படி சாண்டிங் பண்றதுல ஏதாவது அவ்வளோ ஒரு தப்பு இருக்கா? யாராவது நம்மள அவ்வளவு நினைக்கிற மாதிரி என்ன தப்பு? கொஞ்சம் நம்ம திங்க் பண்ணோம் வச்சுக்கோங்க. நீங்க இந்த குரூப்ல எல்லாரும் என்னன்னு தெரியல மாதாஜி, பாசாங்கு பண்றாங்க. சாண்டிங் 4 பேர் நடுவில் போய் பண்ணா பாசாங்கு பண்றாங்கப்பா. உங்களுக்கு கடவுள் பக்தி இல்ல, ஒண்ணும் இல்ல, பாசாங்கு பண்றாங்கப்பா. மாதாஜி திருட்டுத்தனமா பண்றாங்கங்கறாங்க. தெரிஞ்சு பண்ணா கூட பரவாயில்லையே. இல்ல திருட்டுத்தனமா பண்ணாங்கன்னா தப்பு இல்ல, பட் அதனால திருட்டுத்தனமா பண்றாங்க. வேற என்ன திருட்டுத்தனமா பண்ணா வந்து தப்பே இல்ல அப்படின்னு. ஏன்னா இட்ஸ் ஓகே. எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு டீச்சர் சொன்னாங்க, உன் ஃப்ரெண்ட் எல்லாம் கிறிஸ்டியன் முஸ்லிமா இருந்தா நீ பிரசாதம் கொடுத்துடு. நான் பிரசாதம் சொன்னா எடுக்க மாட்டாங்க, திருட்டுத்தனமா கொடு அப்படின்னாங்க. அப்பா எப்படி ஏமாத்துறது அப்படின்னு. ஏமாத்துறதை விட்டு கிருஷ்ணருக்கு போறதா அப்படின்னு. சோ நாமனிஷ்ட பிரபு ஒருத்தரவை கேட்டார், ராதிகா நீ வந்து ஆக்சுவலா கிருஷ்ணா கான்சியன்ஸ்க்கு வந்து ஏதாவது ஒண்ணு கம்ப்ளீட்டா 360 டிகிரிஸ் மாறினியான்னு கேன் ஐ டெல் பிரபு அப்படின்னு சொல்லுனாங்க. 360 டிகிரி மாறினது வந்து பொய் அப்படின்னா. வாட் அண்ணாரு? பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் பிரபுன்னு. நிறைய பொய் சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். கிருஷ்ணா கான்சியஸ் வந்து சீரியஸா சொல்றேன், பொய் சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு. என்ன சொன்னேன் அப்படின்னாரு. சோ நானு இன்லாஸ் வீட்ல வந்து ஒருத்தர சொன்னேன் இந்த மாதிரி, ஓகே அதாவது ஜபம் பண்ண கஷ்டமா இருக்கச்சே வந்து சரி ரெஸ்ட் ரூம்ல போயிட்டு உடம்பு சரியால அடிக்கடி போயிட்டு இருந்த அப்புடின்னு. அப்புறம்னா நீ 16 ரவுண்ட் எல்லாம் மேனேஜ் பண்ண முடியாது, அதுக்கு பதில் நீ என்ன ஐடியா சொல்றேன்னா உன் பொய்யை நான் வந்து வெரிஃபை பண்றேன், யார்கிட்டயும் வந்து நான் பண்றேன் எனக்கு சந்தோஷம்ன்றதெல்லாம் சொல்லாத, நான் இது பண்ணா எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு, அப்பந்தான் என்னால வேலை சீக்கிரமா பண்ண முடியுது, இந்த மாதிரி நீ பொய் சொல்லு அப்படின்னு. சோ இதுல இருந்து என்ன புரிஞ்சுச்சுன்னா, டிவோட்டீஸ் வந்து they will take everything in the right sense. அதாவது நம்மளோட கோர் பிரின்சிபல். ஆனா அது செம்ம கான்செப்ட். ஃபர்ஸ்ட் 2 இயர்ஸ் 1.5-2 இயர்ஸ் பேக் வந்து மை கிருஷ்ணா ஆசையா சொல்லிட்டு இருந்தேன். வந்து சேர்ந்தாலே எனக்கு ஒரு ஃப்ரெண்டு அவ வந்து சொன்னா, ஏன் மை கிருஷ்ணான்னு சொல்றியே, ஒரே ஒரு வார்த்தை சொல்லு அப்படின்னா. என்ன நீ என்னையா பண்ணி கிழிச்ச அப்படின்னா. அப்படியே கேட்டா. அப்படின்னு நீ ஒண்ணு வந்து இது நான் கிருஷ்ணருக்கு பண்ண அப்படின்னு நீ சொல்லு, அதுக்கப்புறம் நீ மை கிருஷ்ணான்னு சொல்லு, ஒன்லி மை கிருஷ்ணா சொல்லு, நீ என்ன வேணா சொல்லு, பட் என்னதான் பண்ணி கிழிச்ச சொல்லு அப்படின்னா. அப்புறமா போய் உட்காந்தேன், திங்க் பண்ணேன், உருண்டேன் பிறண்டேன். அவ கேள்விக்கு எனக்கு பதிலே இல்ல. ஓகே செஞ்சிருந்தாதான் ஞாபகம் வரும். என்ன மாதாஜி? நீங்க செஞ்சிருந்தாதானே மாதாஜி? எக்ஸாக்ட்லி மாதாஜி. ஏதோ ட்ரை பண்ணுவோம் இல்ல மாதாஜி, அதாவது ஏதாவது தலையை நோண்டி இருந்தாலும் ஏதாவது வருமே அப்படின்னு. நம்ம பேப்பர்ல உங்களுக்கு வந்து கேள்வி அவுட் ஆஃப் சிலபஸ் வந்தாலும் ஏதாவது நோண்டினா ஏதாவது வருமா அப்படின்னு திங்கிங் வரும்ல, அந்த திங்கிங். சரி அன்னைக்கு வந்து டிசைட் பண்ணேன் எனக்கு என்னெல்லாம் பிடிக்காதோ அந்த லிஸ்ட் பண்ணணும் அப்படின்னு. சரி ஓகே ஃபர்ஸ்ட் லிஸ்ட் வந்து எடுத்தேன். தமிழ் பிடிக்காதுன்னு இல்ல, தமிழ் வந்து 4 வயசு அப்போ என்ன திக்குவாயின்னு சொல்லிட்டாங்க. என்ன திக்குவாயின்ட்டாங்களே, அப்ப வந்து நான் தமிழ் பேசினாலே எனக்கு பயம், ரைட்? சோ தமிழ்ல பேசணும் அப்படின்னு அட்மினா தான் சேர்ந்தேன். ஆனா அப்பவுமே பேச வச்சாங்க. அதுக்கப்புறம் இப்ப நான் எதையே திக்குன்னு பேசினாலும் நீங்க எல்லாம் அட்ஜஸ்ட் ஆயிட்டீங்க. சோ இப்ப தமிழ்ல வந்து சொல்றது கஷ்டம் ஆகல, ஈஸி ஆயிடுச்சு. என்னடா கஷ்டமா ஒண்ணு பண்ணணுமே அப்படின்னு நினைச்சா அது ஈஸி ஆயிடுச்சு. 2வது ஸ்லோகம் வாயிலே வராது.
அதனால எனக்கு வந்து ஸ்லோகம் சொல்லவே முடியாதுன்றது திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஏதோ தூக்கத்துல வர போய் கடகட இப்ப வந்து அதனாலதான் நான் வந்து சொல்வேன் பிரேமா மாதாஜி ஃபாலோ பண்ணுங்கன்னு. எதுக்கு சொல்வேன்னா அகோபஹியம் ஸ்தனகால இது வந்து எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது மாதாஜி. இந்த ஸ்லோகமோட டியூன் கூட இங்க 2-3 பேர் பிரபு கூட கேட்டாரு எங்க இருந்து எடுக்கிற அப்படின்னு. ஆக்சுவலா எனக்கு ஆன்சரே இல்லை, ரைட்? சோ அதனாலதான் எனக்கு மறுபடியும் வருது. பட் வரலனாலும் எனக்கு தெரியாது, மறுபடியும் போய் கேட்கறதுக்கும் எனக்கு அந்த இது ஒண்ணு நானே இருந்து ரெக்கார்ட் பண்ணிக்கணும். சோ திடீர்னு வரும். அதனால நான் சொல்றேன் உங்களுக்கு தனியா ஏதாவது மீட்டர் இருந்து படிக்கணும்னா படிங்கன்னு. அதுவும் ஆயிடுச்சு, சரி அதுவும் இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. ஏன்னா நீங்க எல்லாம் ஏத்தி விட்டு மாதாஜி நல்லா ஸ்லோகம் ஒண்ணு, அதை விட நான் ஏறதை விட நீங்க எல்லாம் கத்துக்கிறீங்கன்ற இன்ட்ரெஸ்ட். சரிடான்னு வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் டிராவல் பிளான் போட்டேன். சரி தனியா டிராவல் பண்ணலாம் அப்படின்னு. ஆனா அங்க டிராவல் பண்ணாலும் யாராவது வந்துடுறாங்க, ரைட்? ஃபர்ஸ்ட் போனது மாயாப்பூர் தான். ஆனா அது வந்து நான் ஒண்டிதான் போறேன் அப்படின்னு சொல்லி போனச்சு. வீட்டுல ஒரே பயம், ஐயோ நான் ஒண்டி போறேனே தனியா எப்படி டிராவல் பண்றதுன்னு. கடைசியில பார்த்தா நான், எங்க அம்மா, எங்க அங்கிள், அம்மா எல்லாம் ஃபுல் கும்பல். இந்த தடவை தனியா போனாலும் இப்ப என்ன ஆகும், வர்றவங்க எல்லாருமே எனக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்க எல்லாருமே, ரைட்? சோ அதனால வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, கடைசி வரைக்கும் அவ கேட்ட கேள்விக்கு என்கிட்ட பதிலே இல்லை. இன்னைக்கு கூட நானும் நினைச்சேன், பாது நான் மை கிருஷ்ணா நான் இது பண்ணேன் அப்படின்னு ஒன்னாவது சொல்லலாமா அப்படின்னு நான் தேடினா, அன்னைக்கு சொரிஞ்ச அதே தலை இன்னைக்கும் சொரிஞ்சிட்டு இருக்கேன். ஏன்னா நான் வந்து இன்னைக்கும் வந்து எனக்கு பிடிக்காதது அப்கோர்ஸ் பொய் அப்படின்னு சொல்லலாம், பட் அது வந்து என் கன்வீனியன்ஸ்க்கு சொல்றேன். அதே மாதிரி ஓகே நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னா பரவாயில்லையா பிரம்ம முகூர்த்தால நீ எந்திரிச்சு பண்றல ஒரு நாளும் விடாமன்னு. அது எங்க நான் பண்றேன், பிரம்ம முகூர்த்தால பண்ணா நல்லதுன்னு சொல்லி பண்ணிருந்தா ஓகே, வீட்டுல ஒரே டிஸ்டர்பன்ஸ் சொல்லி தானே நான் வந்து 4 மணிக்கு எந்திரிக்கிறேன். சோ அதுவும் எனக்கு கிரெடிட் வராது. காஃபி எல்லாம் நீ குடிக்க மாட்டே, அது எப்பவுமே எனக்கு பிடிக்காதே. சினிமா எல்லாம் நீ பாக்குறது அது எப்பவுமே பிடிக்காதே, ஏதாவது இருந்து விட்டாதா அப்படின்னு. சரி தனேஸ்வரி மேம் கேட்டாங்க, சரி காசிலையாவது போய் ஏதாவது விட்டியா? இல்ல மேம் நான் ரிவர்ஸ்ல நினைச்சேன், நான் விடமாட்டேன் கிருஷ்ணா. எனக்கு வந்து யாராவது ரொம்ப பிடிச்ச மாதிரி எனக்கு வந்தாலும் எல்லாம் கிடைச்சாலும் எல்லாம் இருக்கிற ஒரு ஹாப்பி மூமெண்ட்ல வந்து கிருஷ்ணா எனக்கு நீ வேணும் அப்படின்னு நான் சொல்லணும். அதனால எனக்கு எதுவுமே விடல, எனக்கு எல்லாம் வேணும்னு சொல்லிட்டு வந்தேன்னு. தனீஸ்வரி மாத்தி நினைச்சிருப்பாங்க சரியான லூசு அப்படின்னு. ஆனா அவங்க அப்படி சொல்லல, என்கிட்ட நினைச்சிருப்பாங்க. என்கிட்ட சொன்னது இல்லம்மா அது கூட ஒரு டைப் ஆஃப் ப்ரேயர் தான் வச்சுக்கோ, ஏன்னா அது ரொம்ப கஷ்டமான ப்ரேயர். நாங்க என்ன மேம் எல்லாம் எடுத்துட்டு போன்னு சொல்றதா கஷ்டம், எனக்கு எல்லாம் வேணும்னு சொல்றது என்ன கஷ்டம் அப்படின்னு நினைச்சேன். சோ எதுக்கு சொல்றேன்னா ஆன் த ஹோல் வந்து நம்ம கிருஷ்ணருக்கு ஏதாவது பண்ணணும் நம்ம நினைச்சோம்னா கிருஷ்ணரே அதுக்கு ரொம்ப ஈஸியாக்கிடுவாரு. நானும் ஏதாவது கஷ்டமா பண்ணணும்னு நினைச்சேன். இது வரைக்கும் வந்து பண்ற குட்டி குட்டி கூட ரொம்ப குஷி ஆயிடுது. சோ இதுதான் கிருஷ்ணரோட டெஸ்ட்னாவது வைக்கலாம், இதுவும் தான். அதனால இன்னும் நான் மை கிருஷ்ணா சொல்லாம நான் உட்காந்துட்டு இருக்கேன். அதனாலதான் இப்ப எல்லாம் சொன்னேன், அட்லீஸ்ட் புக்கு திறக்கறச்சே பகவத்கீதா இன்னைக்கு திறக்கச்சே ஞாபகம் வந்துச்சா, இனிமே நாளைக்கு நான் சொல்ல போறேன். ஞாபகம் வரலன்னா பிரேமா மாதாஜி நீங்க ஞாபகப்படுத்துங்க. உடனே அந்த பகவத்கீதா ஸ்டார்ட் பண்ண முன்னாடி கிருஷ்ணா வந்து நம்மளுக்கு மை அதான் பிரேமா புஷ்பா, மை பிரேமா, மை புஷ்பா, மை எல்லாமே மல்லிகா, மை விஜயகுமாரி எல்லாம் மாதாஜி சொல்லி டக்குன்னு வரல, மை ராதிகா அப்படின்னு சொல்லுவாரு. ஓகேயா? சோ இப்போ வந்து ஹரே கிருஷ்ணா. ஓகே ஒரே ஒரு செகண்ட் சரிங்களா? ஓகே ஒன் செகண்ட். ஹரே கிருஷ்ணா. ராஜன் பதி குருர் அலம் பகவதாம் யதுனாம் தெய்வம் பிரியா குலபதி க்வச்சா கிங்கரோவஹ அஸ்த்வேவம் அங்க பகவான் பஜந்தாம் முகுந்தோ முக்திம் ததாதி கர்ஹிசித் ஸ்மானா பக்தி யோகம். மாதாஜி நான் படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி படிங்க. ராஜன் பதிர் குருர் அலம் பவதாம் யதுனாம் தெய்வம் பிரிய குலபதிக்வ சகிங்கரோவஹ அஸ்தவேவம் அங்க பகவான் பஜதாம் முகுந்தோ முக்திம் ததாதி கர்ஹிசித் ஸ்ம பக்தி யோகம். பெரும் முனிவரான சுகதேவர் கூறினார், அன்புள்ள பரீட்சித் மகாராஜரே, புருஷோத்தமமான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் எப்போதும் உங்களுக்கு உதவ தயாராக உள்ளார். அவரே உங்களது எஜமானர், குரு, கடவுள், மிகவும் உற்ற நண்பர். மேலும் உங்களுடைய குலத்தின் தலைவரும் அவரே. இருந்தும் சில நேரங்களில் அவர் உங்களுடைய குடும்பத்தின் சேவகராக, அவரது கட்டளையை நிறைவேற்றுவதற்கு செயல்படுவதற்கு ஒப்புக்கொள்கிறார். இத்தகைய உறவுகள் பக்தி யோகத்தினால் மட்டுமே சாத்தியமாகும் என்பதால் நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டம் வாய்ந்தவர்கள். பகவான் முக்தியினை மிக எளிதில் வழங்கிவிடுவார். ஆனால் பக்தி யோகத்தினை யாருக்கும் அவ்வளவு எளிதில் வழங்குவதில் இல்லை. ஏனெனில் இந்த வழிமுறையில் பக்தனால் அவர் பந்தப்படுகிறார். பொருளுரை: இந்த ஸ்லோகம் ஸ்ரீமத் பாகவத்திலிருந்து
5.6.18 வரும் மேற்கோளாகும். ரிஷபதேவரின் குணநலன்களை பற்றி விவரிக்கையில் இந்த ஸ்லோகத்தினை முன்வைத்ததன் மூலமாக சுகதேவ கோஸ்வாமி பக்தி யோகத்தினையும் முக்தியையும் வேறுபடுத்துகிறார். யதுக்கள் மற்றும் பாண்டவர்களின் உறவில் பகவான் சில நேரங்களில் அவர்களது எஜமானராக செயல்பட்டார், சில நேரங்களில் அவர்களது அறிவுரையாளராக, சில நேரங்களில் அவர்களது நண்பராக, சில நேரங்களில் அவர்களது குலத் தலைவராக, மேலும் சில நேரங்களில் அவர்களது சேவகர்களாக கூட செயல்பட்டார். ஒருமுறை கிருஷ்ணர் யுதிஷ்டரின் கட்டளையை ஏற்று யுதிஷ்டரால் அமைதி பேச்சுவார்த்தை குறித்து துரியோதனனுக்கு எழுதப்பட்ட கடிதத்தினை எடுத்து சென்றார். அது போலவே அவர் அர்ஜுனனின் தேரோட்டியாகவும் செயல்பட்டார். பக்தி யோகத்தில் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளுக்கும் பக்தனுக்கும் இடையில் ஒரு உறவு நிலைநாட்டப்படுகிறது என்பதை இது காட்டுகிறது. அத்தகு உறவானது தாசிய, சக்கிய, வாசல்ய, மாத்துரிய என்று அறியப்படும் தெய்வீக ரசங்களினால் நிலைநாட்டப்படுகிறது. ஒரு பக்தன் வெறும் முக்தியை விரும்பினால் அவன் அதனை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளிடமிருந்து மிக எளிதில் அடைகிறான். இது பில்வமங்கள தாகூரால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. முக்தி ஸ்வயம் முகிலாந்த அஞ்சலி சேவத்தே ஸ்மான். பக்தனுக்கு முக்தி மிகவும் முக்கியமானதல்ல, ஏனெனில் முக்தி எப்போதும் அவனுக்கு சேவை செய்வதற்காக அவனது வாசற்படியில் காத்து கொண்டுள்ளது. எனவே பக்தன் பிருந்தாவனவாசிகளின் நடத்தியினால் கவரப்பட வேண்டியது அவசியம். அவர்கள் கிருஷ்ணனுடனான உறவில் வாழ்பவர்கள். அங்குள்ள நிலம், நீர், பசுக்கள், மரங்கள், பூக்கள் ஆகியவை அனைத்தும் கிருஷ்ணருக்கு சாந்த ரசத்தில் சேவை செய்கின்றன. அவருடைய வேலைக்காரர்கள் தாசிய ரசத்தில் அவருக்கு வேலை செய்கின்றனர். அவருடைய கோப நண்பர்கள் சக்கிய ரசத்தில் அவருக்கு வேலை செய்கின்றனர். அது போலவே மூத்த கோபர்களும் கிருஷ்ணருடைய தந்தையாக, தாயாக, சித்தப்பாவாக, பெரியப்பாவாக மற்றும் இதர உறவினர்களாக வாசல்ய ரசத்தில் சேவை செய்கின்றனர். இடையர்குல இளம் நங்கைகளான கோபியர்கள் கிருஷ்ணருக்கு மாதுரிய ரசத்தில் சேவை செய்கின்றனர். பக்தி தொண்டை நிறைவேற்றுகையில் இவ்வித தெய்வீக உறவுகளில் ஏதேனும் ஒன்றின் மூலமாக கிருஷ்ணருக்கு சேவை செய்வதில் இயல்பான ஆர்வத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். இதுவே வாழ்வின் உண்மையான வெற்றியாகும். முக்தியை பெறுவது பக்தனுக்கு அவ்வளவு கடினமானது அல்ல. கிருஷ்ணனுடனான உறவை நிலைநாட்ட இயலாதவனும் கூட பிரம்மஜோதியில் ஐக்கியமாகி முக்தி அடைய முடியும். இது சாயுஜ்ய முக்தி என்று சொல்லப்படுகிறது. வைஷ்ணவர்கள் ஒருபோதும் சாயுஜ்ய முக்தியை ஏற்பதில்லை. சில நேரங்களில் அவர்கள் சாரூபிய, சாலோக்கிய, சாமீபிய, சாஷ்டி எனப்படும் முக்தியின் இதர வடிவங்களை ஏற்கின்றனர். அவ்வாறு இருப்பினும் ஒரு தூய பக்தன் எந்த வகையான முக்தியினையும் விரும்புவதில்லை. அவன் தெய்வீக உறவில் கிருஷ்ணருக்கு சேவை செய்ய மட்டுமே விரும்புகிறான். இதுவே ஆன்மீக வாழ்வின் பக்குவ நிலையாகும். பிரம்மஜோதியில் அடையப்படும் முக்தியினை பக்தர்கள் எப்போதும் புறக்கணிக்கும் போதிலும் மாயாவாதிகள் அதில் ஐக்கியமாவதற்கு விரும்புகின்றனர். பரமுடன் ஐக்கியமாகுதல் அல்லது கைவல்ய எனப்படும் இந்த வகையான முக்தியை விளக்குகையில் ஸ்ரீல பிரபோதனந்த சரஸ்வதி கூறுகிறார், கைவல்யம் நரகாயத்தே. பரமனுடன் ஐக்கியமாவதும் நரகத்திற்கு செல்வதும் சமமே. எனவே பரமனுடன் ஐக்கியமாகுதல் என்னும் மாயாவாதி கொள்கையின் குறிக்கோளானது பக்தனுக்கு நரகமாகும். அவன் அதனை ஒருபோதும் ஏற்பதில்லை. மாயாவாதிகள் பரமனுடைய ஜோதியில் ஐக்கியமானால் கூட அது அவர்களுக்கு இறுதி புகலிடமாக அமையாது என்பதை அவர்கள் அறிவதில்லை. ஒரு தனிப்பட்ட ஆத்மா பிரம்மஜோதியின் செயலற்ற நிலையில் தொடர்ந்து வாழ இயலாது. சிறிது காலத்திற்கு பின்னர் அவன் நிச்சயம் மீண்டும் செயல்பட விரும்புவான். பரமபுருஷ பகவானுடனான உறவை அறியாத காரணத்தினால்
அவனுக்கு ஆன்மீக செயல்கள் ஏதுமில்லை. இதனால் அவன் இந்த ஜட உலகில் செயல்களை தொடர்வதற்காக நிச்சயம் கீழிறங்கி வர வேண்டும். இது ஸ்ரீமத் பாகவதத்தில் 10.2.32 உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆருஹ்ய கிருச்ரேன பரம் பதம் ததக வதந்தியதோ நாத்ருத யுஷ்மத் சங்கரயக. மாயாவாதிகளிடம் பகவானின் தெய்வீக தொண்டு குறித்து எந்த தகவலும் இல்லை என்பதால் ஜட செயல்களிலிருந்து முக்தி பெற்று பிரம்மஜோதியில் ஐக்கியமான பின்னரும் கூட அவர்கள் மீண்டும் ஜட உலகத்திற்கு இறங்கி வந்து மருத்துவமனைகள் அல்லது பள்ளிகளை திறப்பது அல்லது இது போன்ற இதர சமூக நலப்பணிகளில் ஈடுபடுவது என்பது நிச்சயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அண்ட் இந்த பயஸ் ஆக்டிவிட்டி பண்றவங்க எல்லாம் வந்து இதுதான் பண்ணுவாங்க ஹாஸ்பிட்டல் எல்லாம். ஏன்னா அவங்களுக்கும் நல்ல மனசு இருக்கு அப்படின்னு. வெரி பியூட்டிஃபுல் இது, ரைட்? இந்த ஸ்லோகமே அவ்வளோ கிளியர், அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. ராஜன் அப்படின்னா ராஜு, ராஜா. பத்தீரனா, பத்தி என்றது கணவனை இல்ல, எந்த மாஸ்டரும், அதனால்தான் பத்தி அப்படின்றாங்க. அதனால்தான் புருஷோத்தமன், புருஷன்றதும் என்ஜாயர், பத்தி என்றது மாஸ்டர் அப்படின்னு. குருவனா எல்லாருக்குமே தெரியும். இப்போ பவதம் அப்படின்னா உன்னோடது, யதுநாமன்னா நம்மளுக்கு தெரியும், யது குலத்தின் ஹீரோ. தெய்வம் அப்படின்னா ஆண்டவனே அப்படின்னு. பிரியா அப்படின்னா யுவர் லவர், எப்படி வேணா, வெரி டியர். குலபதி அப்படின்னா குலபதி, பத்தியனா ஹெட் மாஸ்டர்னு, குலபத்தியனா உங்களோட ஃபேமிலியோட ஹெட் அப்படின்னு. இந்த மாதிரி எல்லாம் என்ன சொல்றாங்க, இத வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் ஸ்லோகால, இது அப்படியே ரொம்ப எனாக்டிங்கா இருக்கு பாருங்க நம்மளுக்கு. சோ ஏன் இது சொல்றாங்க அப்படின்னா, பகவான் இங்க பகவான் பஜந்தம், ஆனா பஜந்தம்னா எப்ப பாரு நான் உன்னை கும்பிட்டுட்டு இருக்கேனே முகுந்தா. நம்ம நாளைக்கு சொல்வீங்க, மாதாஜி இது வந்து நீங்க சொன்னீங்க பகவான்னு, யாருன்னு அட்ரஸ், கேர் ஆஃப் அட்ரஸ் சொல்லல, சோ அதனால நான் வந்து பக்கத்து வீட்டுக்காரன் தான் பகவான் நினைச்சு கும்பிட ஆரம்பிச்சிட்டேன், இல்ல என் கணவனே கண் கண்ட தெய்வம், நான் கணவனை கும்பிட்டேன், ஓகேயா அப்படின்னு நீங்க இந்த டயலாக் எல்லாம் அடிப்பீங்கன்னா அங்க முகுந்தோ அப்படின்னு போட்டிருக்காரு, கிருஷ்ணரை மீன் பண்றது அப்படின்னு. சரியா? முக்திம் ஆனா லிபரேஷன். ததாதி அப்படின்னா கிவ்ஸ். நம்ம அதான் ஃபர்ஸ்ட், நம்ம ததாதி என்ற வார்த்தை எங்க கேட்டிருக்கீங்க? கீதையில வருது மாதாஜி, ததாத்தின்னு வருது. கீதையில எல்லாமே வரும், அது தவிர. வந்து ஜீவ ஆமா மாதாஜி, படிச்ச ஞாபகம் இருக்கு. Very nice. Dadati iti gunyati guyama kyati gacchati bhumte bojayate chaiva tadvitti preeti lakshanam. So 3 என்னெல்லாம் கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம், ரைட்? சோ ததாதி குய்யம் ஆகிருதி, அதாவது ததாதி கிஃப்ட்ஸ், குய்யம் சீக்ரெட், இதெல்லாம் நம்மளுக்கு வரும் அப்படின்றது, ரைட்? பும்தே போஜயத்தை செய்வ அப்படின்றது. சோ இதெல்லாம் பிரீத்தி லட்சணம்னா லவ்விங் ரிலேஷன்ஷிப் ஷேர் பண்றது அப்படின்னு. சோ அப்படி சொல்லியிருக்காங்க. சோ பேசிக்கலி மகாராஜ் கிட்ட என்ன சொல்றாங்க, கிருஷ்ணருக்கு தானம் பண்ணும்போது தயாதின்னு கொடுக்குறாரு அவர், தயாதி அப்படின்னு. அப்படியா? எனக்கு தெரியாது. சோ நான் அங்க போய் கேட்டுக்கிறேன். சோ சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் லார்ட் அண்ட் கிருஷ்ணா வந்து இஸ் ரெடி டு ஹெல்ப் யூ. நான் உங்ககிட்ட ஈவினிங் கொஞ்ச நாள் முன்னாடி என்ன சொன்னேன், கிருஷ்ணா ஹெல்ப் யூ, ஐ வாண்ட் யூ அப்படின்னு 10 தடவை சொல்லணும், அட்லீஸ்ட் ஒரு தடவை அப்படின்னு சொன்னேன். அன்னைக்கு எல்லாரும் ஒரு தடவை சொன்னீங்க, அதுக்கப்புறம் மறந்துட்டீங்க. இப்போ ஒரு தடவை சொல்லலாமா? கிருஷ்ணா ஐ வாண்ட் யூ, ப்ளீஸ் ஹெல்ப் மீ. Krishna, I want to help me. Very nice. Always ready to help you. இத தலையில ஏத்திக்கணும். உங்களுக்கு இல்ல எனக்கும், உங்களுக்கு சொல்றச்சே எனக்கும் கீர்த்தனையோட சவணமும் ஆகுது. சோ அவர் வந்து ரெடி பண்றாரு. எப்படி? அவரு இஸ் யோர் மாஸ்டர், ரைட்? அவர் தான் குரு, அவர் தான் தெய்வம், அவர் தான் வெரி டியர் ஃப்ரெண்ட், அவர் தான் ஹெட் ஆஃப் த ஃபேமிலி. அண்ட் சம்டைம்ஸ் உனக்கு வேலைக்காரனா கூட அவர் பண்றாரு. எப்படி மாதாஜி அப்படி எல்லாம் பண்றது இல்ல அப்படின்னு நீங்க நினைக்கலாம். எப்பமாவது நம்ம கேஸ்லயே நினைச்சு பாருங்க, எப்பமாவது உடம்பு முடியல அப்படி இருக்கச்சே நம்மளே ஏதோ ஆழ்ந்த தூக்கத்துல அப்ப யாராவது நம்ம மேல காட்டுறாவோ, ஊதுற மாதிரியோ, பிரேமா மாதாஜி தான் எனக்கு ஞாபகம் வரும். அந்த காலையில வந்து நம்ம டயர்டா இருக்கிறச்சே கூட சில தடவை ஜபம் எல்லாம் வந்துட்டு உட்காரச்சே ஒரு லைட்டா காத்து, அதெல்லாம் என்ன, அது வந்து நேச்சர் அப்படின்னு சொல்லிக்கலாம். பட் நேச்சர் இல்ல, அது வந்து என்னன்னா கிருஷ்ணர் ஆக்சுவலா ஊதுற அந்த சுவாசம், ரைட்? சோ அப்ப வந்து ஊதுறாருன்னா என்ன பண்றாரு, அது வந்து நம்மளுக்கு சர்வெண்டா தான் இருக்காரு. சோ யூ ஆர் கிரேட்லி ஃபார்ச்சுனேட். ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப் வந்து வெறும் பக்தி யோகால தான் முடியும். இப்போ முக்தி,
கைவல்யம் நரகாயுதம், முக்தி என்றது நரக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து அது கூட கொடுப்பாரு, ஆனா பக்தி கொடுக்க மாட்டாரு அப்படின்னு லாஸ்ட் டைம் சொல்லிருக்கேன். ஷாலோ கேசா ரூபிய சாஷ்டி. மாதாஜி, வாட் இஸ் த மீனிங் ஆஃப் கைவல்யம்னா என்ன? கைவல்யம்னா லிபரேஷன், merging into the supreme. ஓஹோ, thank you. சாயுஜ்ய மூர்த்தி. சாலோக்ய சாமிப்ய சாஷ்டி சாரூப்யமேகத்வம் அபி உதா தியாமானான கிருண்ணந்தி மத்சேவானாம் ஜனாஹ. அப்படின்னா என்ன? வினா மத்சேவானாம் ஜனா, வேண்டவே வேண்டாம்னு சொல்றாரு, சேவைதான் வேணும்னு. ரைட்? கைவல்யம் நரகாயுதம்னா நான் போய் அங்க மர்ஜ் ஆயிட்டு, நீங்களே சொல்லுங்க மாதாஜி, கிருஷ்ணர் உங்க பக்கத்துல வந்து உட்கார்றாரு, நீங்க ஒண்ணுமே பண்ண மாட்டேன், இப்படியே உட்கார்ந்தீங்கன்னா முடியுமா? நான் முன்னாடி உங்களுக்கு ஃபிளவர், ஃப்ரூட், சாக்லேட், ஐஸ்கிரீம் எல்லாம் வைக்கிறேன் முன்னாடி. ஓகே, கிருஷ்ணருக்கும் ஊட்ட முடியாது, அவர் ஊட்டினா நீங்களும் வாங்கி சாப்பிட முடியாது. நீங்க அப்படியே ஒரு 5 நிமிஷம் உட்காரலாம் அழகா இருக்காருன்னு பாத்துட்டு. அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது பண்ணணும்னு தோணுமா இல்லையா? லாஜிக்கலி அவருக்கு ஊட்டலாம் தோணும், ஊட்டலாம்னு தோணும். எவ்வளவு நேரம் தான் ஊட்டலாம். அப்படியே இவ்வளவு இது சொன்னல கிருஷ்ணருக்கு என்ன இதெல்லாம் மத்தத கையிலயாவது கொடுக்கலாம்னு தோணும். அப்புறம் அவருக்கு அலங்காரம் பண்றதும் இமேஜினேட் பண்ணலாம். அவருக்கு மாலை போடுறது, செயின் மாட்டி தலையில ஒரு பீகாக் நல்லாவே செய்வோம் மாதாஜி, நானும் செய்வேன். வெரி நைஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணன் நம்ம கிட்ட வர போறாரு மாதாஜி. இல்ல மாதாஜி, பிரபு நம்ம போறோம். ஆமா, கிருஷ்ணரும் வராரு. 6ஆம் தேதி வருவாரு மாதாஜி. சொல்லுங்க பிரபு, சொல்லிட்டு இருக்காரு. சொல்லுங்க பிரபு, இன்டரப்ட் பண்ணிட்டேன், சாரி. அதாவது வராரு, அவரு வந்து மாதாஜி மூலியமா அங்க வந்து சேர்றாரு. யாராவது வந்தா போதும்னு சொல்லி கூட போறாரு. யார் வர்றீங்க, கை தூக்குன்னா என்ன பண்றது ஒரு யோசனை வந்தது. அப்ப என்ன சொல்லணும் நம்ம, பகவானே உங்களுக்கு யாரு பிடித்தமான, அதாவது உங்களோடு சேர்ந்து இருக்கிறதுக்கு தகுதியான ஆளுன்றது நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும். ஆனா எங்களுக்கு எல்லாருக்குமே வரணுன்றது அவங்க கூட, இன்க்ளூடிங் எல்லா மாதாஜியும் நாங்களெல்லாம் சேர்ந்து. ஆனா தகுதி யாருக்கு இருக்குது அப்படின்னு நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். ஆமா பிரபு, ஸ்மால் கரெக்ஷன் பிரபு, இஃப் யூ டோன்ட் மைண்ட். வெரி நைஸ். ஸ்மால் கரெக்ஷன் பிரபு. சொல்லுங்க மாதாஜி. பிரபு ஓகேயா? பிரபு தயவு செஞ்சு தகுதி ஒன்று யூஸ் பண்றாதீங்க. தகுதி ஆமா, யாருக்குமே தகுதி இல்ல, தப்பா எடுத்துக்காதீங்க. அவருக்கு யாருக்கு இஷ்டமோ எடுத்துட்டு போவாரு. அதெல்லாம் இல்ல, கிருஷ்ணா கிருஷ்ணா தகுதியே எங்களுக்கு இல்ல, ஆனா எங்களை கூட்டிட்டு போயிடுன்னு சொல்லி வேண்டுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், நிறைய பேர் வந்து எனக்கு என்னை கூட்டிட்டு போறதுக்குரிய வழியை காட்டுமா கிருஷ்ணா, ஏன்னா நம்ம பிரபுவோட தாட் ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா அவரோட கிரீடும் நல்லா இருக்கு. ஆனா இது தத்திர லௌலியம், ரொம்ப கிரீடியா இருக்கணும். தகுதின்னு சொன்னா டிஸ்குவாலிஃபை ஆயிடுவோம், ஏன்னா நம்மளுக்கு தகுதி இல்ல. உங்களுக்கு யார பிடிச்சிருக்கோ, ஆனா எல்லாரையும் பிடிச்சிருக்கு, அந்த கான்செப்ட் ஓகே. பட் இதுக்கும் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ரெண்டாவது வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப போற வழியில அப்படியே தலையை வச்சுட்டு கம்முன்னு இருங்கன்னு நான் 10 தடவை சொல்லியிருக்கேன். பக்கத்துல ஹெவன் இருக்கே, கையை விடலாம். என்ன மாதிரி பிரேமா மாதாஜி மாதிரி எல்லாம் நொங்கி காலை ஒண்ணு விடுறேன், பத்மா மாதாஜி மாதிரி லெட் மீ கோ டாக் டு தெம் அண்ட் கம் அப்படி எல்லாம் சொல்லாம கம்முன்னு நேரா கோ லோகம் போனோம்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்போ நிறைய பேர் இங்க ஃபீல் பண்ணுவீங்க, இதுவும் ஒரு நியூ ஸ்டோரி. ஐயோ மாதாஜி அப்படி சொல்லிட்டீங்களே, ஆன் த வே இவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டி லாஸ் ஆயிடுமே அப்படின்னு. சோ அங்க வந்து கோலோகமோ வைகுண்டம் போன அப்புறம் கிருஷ்ணர் கிட்ட கேட்டா, கிருஷ்ணர் வந்து அவரோட விமானம், அங்க இருக்கிற ஒரு விமானம் கொடுத்து நம்மளுக்கு சைட் சீயிங் டூர் அனுப்புவாராம். சோ அதனால குடுன்னு நம்ம குதிச்சுட்டு இங்க இருந்து அங்க போறதுக்கு வண்டி இல்ல, அதனால அங்க குதிச்சு கேட்டீங்கன்னா அங்க ஒரு சைட் சீயிங்க்கு, அதுக்கு பேர் என்னமோ மறந்துட்டேன், அந்த விமான பறவையை அனுப்புவாங்க. இது உங்களுக்கு லேட்டஸ்டா எனக்கு வந்த இன்ஃபர்மேஷன், உங்களுக்கு பாஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேயா? என்ன மாதாஜி? விமான பேரு எனக்கு கூட தெரியாது, கிருஷ்ணரை போய் கேட்டு. என்ன பிரபு பக்தியில ஈடுபட்டு வர்றாங்க மாதாஜி. 3 வருஷ காலமா எல்லாம் பக்தியில இருக்காங்க, அது இல்லைன்னு சொல்லல. எவ்வளவு தூரம் ஈடுபாடுன்றது ரொம்ப இதுல வந்து யாருக்கு டிக்கெட் கிடைக்கணும்னு அவருதான் தெரியும். ஏன்னு கேட்டா எல்லாரும் ஒரே நாள்ல போக முடியாது இல்லையா? யாராவது எந்த ஸ்டேஷன்ல இறங்கணுமோ அந்த ஸ்டேஷன்ல இறங்கி போய் தான் ஆகணும், யாருக்கும் சொல்ல முடியாது. அதனால அவருதான் தெரியும் இவங்க வரலாம் அப்படின்னு. இதுல ஒரு ஆள் போனாங்கன்னா எல்லாரும் வந்துருவாங்க, பரவாயில்லையே இந்த பக்தியில போனா நம்மள ஆண்டவர் நேரா வந்து கூப்பிடுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு கதைக்காக சொன்ன மாதாஜி. இல்ல பிரபு, நீங்க சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா நான் எதுக்கு சொன்னேன்னா, இங்க வந்து என்னைய மாதிரி நிறைய ஆர்வ கோளாறுகள் ஏன் சொர்க்கத்தை போய் கால் டச் பண்ணக்கூடாது, அங்க அழகா இருக்கே, ஏதோ நம்ம படிச்சோமே பல்லி மகாராஜோட சுத்தலா வேர்ல்டும் கொஞ்சம் நல்லா இருக்குமே, பாக்கலாமே, இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் ஆசைகள் எங்களுக்கும் இருக்கு இல்லையா? அதுக்கோசரம் எல்லாருக்கும் சேர்த்து சொல்றேன், இந்த ஆசைகளுக்கு அங்க போனப்புறம் அங்க வந்து நம்ம எஸ்கர்ஷன் ஆர்கனைஸ் பண்ணி போலாம். ஆனா இங்கேயே நான் தலையை விடுறேன் அப்படின்னு போயிடாதீங்க, ஏன்னா அங்க பிக்கப் ஸ்டேஷன் இல்ல. கிளியரா? ஹரே கிருஷ்ணா. சந்திராயன் லேண்ட் ஆகி மெசேஜ் வச்சிருக்காங்க. ஒழிக்கிறதுக்கு எனக்கு சக்தி கொடுப்பா. என்ன பிரபு மாதாஜி?
ஆசைகள் எல்லாம் ஒழிக்கிறது சக்தி கொடுக்கணும். அது கிருஷ்ணராலதான் முடியும். எல்லா ஆசைகளையும் ஒதுக்கணும், ஒதுக்க தெரிஞ்சுக்கணும். ஆசைகளா? ஓகே ஓகே. ஆக்சுவலா கிருஷ்ணர் வந்து தேவர்களுக்கு சாதனையா இருக்காரா இல்ல அசுரருக்கு சாதனையா இருக்காரா? தேவர்களுக்கு அப்படிதான் நானும் நினைச்சேன். பக்தர்களுக்கு தான். அவரோட பக்தர்களுக்கு தான், யாரா இருந்தாலும் பக்தர்களுக்கு தான் அப்படிதான் நானும் நினைச்சேன். ஆனா வள்ளி மகாராஜ் வந்து இன்னைக்கு படிச்சுட்டு இருந்தேன் 8வது சாப்டர் ஸ்ரீமத் பாகவதம். கிருஷ்ணர் கிட்ட சொல்றாரு, கிருஷ்ணா நீ தேவர்களை விட அசுரருக்கு ரொம்ப சாதனையா இருக்க, உன்னோட புத்தி எவ்வளவு நல்ல புத்தி அப்படின்னு சொல்றாரு. இப்போ நீங்க என்ன கண்டுபிடிக்க போறீங்க? திங்க் பண்ணி சொல்ல போறீங்க, வள்ளி மகாராஜ் போய் சொல்றாரா இல்ல உண்மையா சொல்றாரா? வள்ளி போயின்னு சொல்றாருங்க, பரிசத்துக்கு கோவம் வந்துடும். நான் ஒண்ணு சொல்றேன் மாதாஜி, ஒரு வீட்டுல ஒரு குழந்தை வந்து 4 குழந்தைங்க இருந்தாக்கா எந்த குழந்தை வந்து ரொம்ப இதுவா துஷ்டத்தனமா இதா இருந்தாக்க அத வந்து அந்த குழந்தை மேலதான் அப்பா அம்மாக்களுக்கு ரொம்ப பிரியமா இருப்பாங்க. ஐயோ இவன் இப்படி இருக்கானே, இவனை வந்து நம்ம சரி பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு நல்லதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்காக அந்த குழந்தை மேல தனி அஃபெக்ஷனா இருந்து அவனுக்கு இது பண்ணுவாங்க. அந்த மாதிரிதான் இப்ப கிருஷ்ணர் வந்து அசுரர்கள் கெட்டவர்களா இருக்காங்களே அவங்களையும் நல்லபடியா கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவங்க மேல தனி கவனம் செலுத்துறாரு. வெரி நைஸ். சோ என்ன சொல்றாங்கன்னா, கரெக்ட், இதேதான் வள்ளி மகாராஜ் சொன்னாரு. அதாவது நீ வந்து தேவர்கள் டெமிகாட்ஸ்க்கெல்லாம் அவங்க ஆசையை நிறைவேற்றிடுற, அதனால அவங்க எப்பவுமே ஆசையோடயே நின்றுக்கிறாங்க. ஓகே. ஆனா நீ அசுரர்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்குற, திட்டுற, அவங்க கரெக்ட் பண்ணிட்டே இருக்கிறதால அவங்கள வந்து பக்தர் ஆக்கணும்னு மோட்டிவேட் ஆயிட்டு டெமிகாட் மேல போகணும்னு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வருது. அதனால அவங்க வந்து they will go for a much higher destination. சோ நீ வந்து ரொம்ப கருணை அப்படின்னு இன்னைக்கு தான் படிச்சேன். சோ இட் வாஸ் a different angle, ரைட்? நம்ம எப்பவுமே அவர் வந்து தேவர்களுக்கு தான் பண்றாரு, ஏமாத்துறாரு எல்லாம் பேசுறோம். பட் ஆக்சுவலா பார்த்தா he is showing special mercy. அதனாலதான் அசுரர்கிட்ட இருந்து நிறைய எடுத்துடுறாரு. வள்ளி மகாராஜ் கிட்ட இருந்து, வள்ளி மகாராஜ் அசுரர் குலத்துல இருந்து 2 பேர் தான் அந்த குலத்துல நல்லவங்க. ஒண்ணு வந்து பரீட்சித், இன்னொரு வள்ளி. பட் இதெல்லாம் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்றாங்க. சோ இது வந்து என்ன சொல்ல வராங்க, பக்தியே உன் வேணும், முக்தியே வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் சந்திராயன் அப்ப என்னன்னா, இப்போ அதுவும் ஒரு டிபேட், நிஜமாவே மூன்ல போய் இறங்க முடியுமா? ஏன்னா மூன் தான் இருக்கிறதுலயே பிகெஸ்ட் பிளானட்ன்றாங்களே, அப்ப வந்து அங்க போக முடியுமா? இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் இருக்கு. அங்க போனா லைஃப் வந்து ரொம்ப லாங் ஆயிடும். அப்ப நம்ம ஏன் லைஃப் லாங் ஆகல, நம்ம லைஃப் இங்கேயே நிக்குதே, இந்த மாதிரி கதைகள் இருக்கு. சோ இப்போ போய் நம்ம டிவில என்ஜாய் பண்ணிடலாம். ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த ரியல் ஏன்னா மூன்ன்றதும் ஹெவன்லி பிளானட் அபோர்ட் அது, ரைட்? அது வந்து அதோட இன்சார்ஜ் இந்திரர். அவர் பர்மிஷன் இல்லாம அவர்கிட்ட இருந்து பாரிஜாதா பூ கிருஷ்ணர் எடுத்ததுக்கே பிரச்சனை. நம்ம போய் லேண்ட் ஆனோம்னா என்ன ஆகும் அப்படின்றதெல்லாம் நீங்களே திங்க் பண்ணிக்கோங்க. சரியா? இதோட நான் முடிச்சுக்கிறேன். வாஞ்சா கல்பதருபியஸ்ச நிர்பா சிந்துபியைவச பதிதானான் பாவனிபியோ வைஷ்ணவிபியோ நமோ நமஹ. அனந்தகோடி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபுபாத் விஜய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரே. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி உங்களுக்கு காலையில ஒரு கொஸ்டின் கேட்டீங்களா? பகவத்கீதை வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர் எந்த அதுக்கு 1ல இருந்து 5 வரையிலும் அவரோட 5 தலைகள், 6ல இருந்து 15 வரையிலும் அவரோட 10 கைகள், 16 வந்து வயிறு, 17, 18 லோட்டஸ் ஃபீட். ஹரி போல். சொன்னது யாரு? மல்லிகா மாதாஜி. வெரி நைஸ், வெரி நைஸ். ரைட், ரெஃபரன்ஸ் பத்ம புராணம். ஹரே கிருஷ்ணா. 1ல இருந்து 5 தலைகள், 6ல இருந்து 10 கைகள், 10 இல்ல 15. அப்புறம் 16 வந்து வயிறு, 17, 18 லோட்டஸ் ஃபீட். தேங்க் யூ மாதாஜி. 17, 18 லோட்டஸ் ஃபீட்டா? நீங்க சலியா சொன்னதால நான் கமிங் டியூஸ்டே உங்களுக்கு சாப்டர் 2 ஓட மாதாஜி நான் எக்ஸாமுக்காக படிக்கிறேன், இப்பதான் படிக்கிறேன் மாதாஜி. அதனாலதான் போக்கஸ்டா அதுல மட்டும் இருக்கேன், வேற ஒண்ணும் நான் இப்ப கவனிக்கிறது இல்ல. இப்பதான் படிக்கவே ஆரம்பிச்சிருக்கேன் மாதாஜி. உங்க எக்ஸாம் 28 தானே? ஆமா மாதாஜி, இப்பதான் கொஞ்சம் மூடே வந்து நான் படிக்கிறேன் மாதாஜி. 28னா இந்த ஃப்ரைடே. மண்டே மாதாஜி. மண்டே இன்னைக்கு. சாரி மண்டே. சோ நான் உங்களுக்கு நல்ல எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா டியூஸ்டே சாப்டர் 2 இன் மகிமை சொல்றேன். டியூஸ்டே ஃப்ரீயா இருப்பீங்க நீங்க. ஓகே மாதாஜி. அது கொஞ்சம் ஃபோக்கஸ்டா இப்பதான் படிக்கவே ஆரம்பிச்சிருக்கேன் மாதாஜி. ஆல் தி பெஸ்ட். தேங்க் யூ மாதாஜி. வாழ்த்து சொல்லுங்க மாதாஜி. வாழ்த்துக்கள். அதான் ஆல் தி பெஸ்ட் சொன்னேன். எல்லாரும் சூப்பரா பண்ணுவீங்க எனக்கு தெரியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே